ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லட்சுமா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லைங்களா. ஸோ வந்த நாள்லேருந்து என்னெல்லாம் சேட்டைலாம் பண்ணுறான் அப்படின்ட்டு ஒரு சில கிளிப்ஸ்லாம் வந்து நான் எடுத்து வச்சுட்டே வந்தேன். ஸோ அவனுடைய சேட்டைகள் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எந்த துணி கடித்தாலும் இந்த மாதிரி தான் வந்து பண்ணி வைக்கிறான். அதை போட்டு கடித்து ஒரு வழி பண்ணுறான். அவன் கீழே எந்த பொருளுமே வைக்க முடியலைங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த சேட்டை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் சொன்ன மாதிரி அவனுடைய பால் அதை போட்டு எப்போ பாரு கடிச்சிட்டு விளையாடிட்டு இருப்பான். ஸோ வாங்க பார்க்கலாம் என்னெல்லாம் பண்ணுறான் அப்படின்ட்டு. பாத்ரூம்ல இந்த ஜக்கை தூக்கிட்டு வந்து என்ன பண்ணி எனக்கு பாரு. இது என்னடா இப்படி கிடக்குது? என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ அந்த இங்க பாரு. சபா மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து மாப் போடலாம் சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வெளியில் இட்டுட்டு போயிட்டு கட்டி போட்டேங்க. அவனுக்கு எவ்வளோ கோவம் வருது பாருங்களேன். ஒரு மாதிரி அக்ரெசிவாக கத்திட்டு என்னை கழட்டி விடுங்க, என்னை அவுத்து விடுங்கன்ற மாதிரி ஓவராக பண்ணிகிட்டே கத்திட்டு இருந்தான். அவனுக்கு பொம்மைலாம் கூட போட்டேன், ஆனால் விளையாடவே இல்லை. என்னை கழட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. Hey, hey, உட்காரு, sit. ஏன் கொஞ்ச நேரம் வெளில இருந்தா உனக்கு? என்ன பாத்தியா இவரு தலைக்காணி வச்சுன்னு படுத்துனுக்குறாரு. குடு, எழுப்பாத வா, தூங்குறான். வா எதுக்குடி பிச்சேத்த? இல்ல தலைக்காணி வச்சுன்னு தூங்கும். பத்துக்கோ, குட் கேர்ள், சூட்டி பண்ணு. பத்துக்குச்சு. படிக்கட்டே அடுத்து தூக்கு. பயப்பட கூடாது, வா. கம் let's come. ஓகே கம். அடுத்து படிக்கட்டே அவன் இறங்குது. என்ன அப்படி என்ன கொசா வடிக்கிறீங்க? பயப்பட ரொம்ப பயப்பட. தியம் இருக்குது. சிபாய் கீழே என்ன பண்ணுற போ. பாய் பா. பண்ண மாட்டாங்களா?
இல்லை இப்படி போயிட்டு வாங்க கொஞ்சம் நிமிஷம் போயிட்டு வாங்க போயிட்டு வந்துட்டா போயிட்டு போய் எப்படி இறக்கி விட மாட்டானா பாய் பாய் ஏன்டா கொடும் பண்ற போலையா கத்துறான்டா